நமக்கு ரொம்ப நாளாக ஆசை ஒரு குரங்கோட ஈரலை சாப்பிட்ணுன்னு. பார்ப்போம், ஏதாவது குரங்கு இருக்குதான்னு பார்ப்போம். ராஜா ராஜாதிராஜனிந்தன் ராஜா ராஜா ராஜாதிராஜனிந்தன் ராஜா. பாடி பாடி டயர்ட் ஆயிடுச்சு, தண்ணி குடிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட். அடட முதலையா, சொல்லுப்பா. அது ஒன்றும் இல்லை, ஒரு ரகசியம் வச்சுருக்கேன், அதை உன்ட்ட சொல்லணும்னு இருந்தேன். ரகசியமா? என்ன இது? அந்த ஆற்றுக்கு அப்புறம் நிறைய ஆப்பிள் மரம் இருக்குது. அந்த மரத்தில் பூரா ஆப்பிள் அவ்வளோ தொங்கிட்டு இருக்கு. அப்படியா? சூப்பரு. ஐயோ, ஆனால் என்னால் நீந்தி போக முடியாதுல்ல. நான் உனக்கு லிஃப்ட் தரேன். உண்மையாவா? ஆமாம், ஆனால் ஒரு கண்டிஷன். நீ எனக்கு ஆப்பிள் பறித்து போடணும், நான் மூச்சுக்கு திம்பேன். ஆ, ஓகே ஓகே, போகலாம். முதலை மீது குரங்கு ஏறிக்கொண்டது. ஆற்றில் இரண்டும் பயணம் செய்தது. இது கூட நல்லா இருக்கே, ஆனால் ரொம்ப தூரம் வந்த மாதிரி இருக்கு. ஆஹா, சரி, இப்போ உண்மையை சொல்லுவோம். எனக்கு ரொம்ப நாளாக குரங்கோட ஈரல் சாப்பிட்ணும் ஒரு ஆசை. அதுக்கு தான் உன்னை தந்திரமாக பேசி உள்ளே கூட்டுக்கு வந்தேன். அடப்பாவி, ஒரு ஆப்பிளுக்கு ஆசைப்பட்டு சாக தெரிஞ்சோமே, என்ன பண்ணுறது? யோசிப்போம். ஐயோ நண்பா, இதான் விஷயமா? இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் சொல்கிற, முதலையே சொல்லியிருக்கலாம்ல. நான் தான் தெரியாத இடத்துக்கு போகிறோம்னு சேஃப்டியாக ஈரலை மரத்தில் காய வச்சுட்டு வந்தேன். அப்போதே சொல்லியிருக்கலாம்ல, உனக்கு இல்லாததா? என்னது, ஈரலை கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா? ஆமாம், வா நம்ம அந்த கடைக்கு போய் காய வச்சுருக்க ஈரலை எடுத்துகிட்டு வந்து உனக்கு தர்றேன். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நான் ஈரலை கொடுப்பேன், ஆனால் நீ என்னைய ஒன்றும் பண்ணக்கூடாது. அப்படியா? சரி நண்பா, வா போகலாம். போடு போடு, யூ-டர்ன் போடு. குரங்கு மீண்டும் கரை வந்தவுடன் முதலையின் தோளிலிருந்து இறங்கி கரைக்கு சென்று கடகடவென்று மரத்தில் ஏறிக்கொண்டது. முட்டாள் முதலையே, ஏமாந்தியா? போ போ, எவனாவது ஈரலை கலட்டி காய வைப்பானா? நமது ராஜேந்திரம் அனைத்து மீனாகி போய்விட்டதே. நீதி. நாம் அறியாமையால் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலும் நம் புத்தி கூர்மையை பயன்படுத்தினால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துவிடலாம்.